ஹாய் மக்களே, வெல்கம் பேக் டு அபிதாஸ் கிச்சன். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சேனக்கிழங்கு மஞ்சூரியன். நீங்கள் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணி செய்யுங்க. நல்லா அந்த பால்ஸ்லாம் நல்லா சாஃப்டாக அந்த சாஸ்லாம் உள்ளுக்கெல்லாம் ஊறி ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இதை செய்யறதுக்கு 1 கப் அளவு சேனக்கிழங்கு எடுத்தேன். இதை கொஞ்சமாக மஞ்சத்தூள் உப்பு போட்டு ஒரு 4லேருந்து 5 விசில் அளவு குக்கரில் நல்லா வேக வச்சுட்டேன். இந்த அளவுக்கு நல்லா வெந்து சாஃப்டாக இருந்தால் தான் அந்த மஞ்சூரியன் பால் செய்யும் போது ஈஸியாக இருக்கும். இப்போ தண்ணி இல்லாமல் நல்லா எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா மசிச்சு வச்சுக்கலாம். இப்போ இந்த மஞ்சூரியன் பால் செய்யறதுக்கு ஒரு 1/4 இன்ச் அளவு இஞ்சி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். இது கூட 4 பல்லு பூண்டு, தேவைக்கேற்ற மாதிரி உப்பு, ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு மிளகுத்தூள், இது கூட 3 டீஸ்பூன் சோள மாவு அதாவது கார்ன்ஃப்ளவர், 5 டீஸ்பூன் மைதா. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா பிசைஞ்சிக்கணும். இந்த மாதிரி பிசையும் போது உங்களுக்கு இன்னும் அந்த மாவு இறுக்கமாக இல்லை அப்படின்னா இன்னும் கூட ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூன் மைதா மாவு சேர்த்து நல்லா டைட்டாக பிசைஞ்சிக்கலாம். இப்போ கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவி சின்ன சின்ன பால்ஸாக இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். ரொம்ப பெருசாக நம்ம பால்ஸ் மாதிரி எடுத்தோம் அப்படின்னா ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது உள்ளுக்கெலாம் சரியாக வேகாது. இந்த மாதிரி சின்ன சின்ன பால்ஸை ஒரு மீடியம் ஃப்ளேம்லேருந்து ஹை ஃப்ளேமில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது ரொம்ப நேரம்லாம் ஃப்ரை பண்ண வேணாம், ஏற்கனவே காயெலாம் வெந்து தான் இருக்குது. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அளவு ஃப்ரை பண்ணாலே சரியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அளவு தான் ஃப்ரை பண்ணேன். இந்த பால் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்ட்டு. இந்த மாதிரி ஃப்ரை பண்ணாதான் நம்ம அந்த சாஸில் போட்டு எடுக்கும்போது இது ஹார்ட் ஆகாமல் நல்லா சாஃப்டாகவே இருக்கும். அடுத்து மஞ்சூரியன் சாஸ் செய்கிறதுக்கு 2 டீஸ்பூன் அளவு எண்ணெய், ஒரு 5 பல்லு பூண்டு பொடியாக நறுக்குனது, 1/4 இன்ச் அளவு இஞ்சி, இது கூட ஒரு பாதி வெங்காயம் இந்த மாதிரி க்யூப்ஸ் மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கேப்சிகம் அதுவும் ஒரு பாதி அளவு தான் சேர்க்குறேன். உங்களுக்கு வேண்டிய ஷேப்பில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட சோயா சாஸ் 1 டீஸ்பூன், ரெட் சில்லி சாஸ் 1 டீஸ்பூன், செஷ்வான் சாஸ் அது ஒரு 1/2 டீஸ்பூன், 2 டீஸ்பூன் அளவு டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கிறேன். இந்த சாஸ் எல்லாம் சேர்த்து ரொம்ப நேரம்லாம் வதக்க வேண்டாம், ஒரு 30 செகண்ட் அளவு வதக்கினாலே போதும். இதோட 1 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த சாஸ்க்கு ஏற்ற அளவு உப்பு, அப்புறம் மிளகுத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் 1/2 டீஸ்பூன் அளவு சேர்க்குறேன். இப்போ இது கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம கார்ன்ஃப்ளவர் நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். அதுக்கு கார்ன்ஃப்ளவர் 1 டீஸ்பூன், தண்ணி ஒரு 5 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இது நல்லா கட்டி இல்லாமல் கலந்து அந்த சாஸ்லேயே நம்ம இதை கலந்துக்கலாம். நம்ம இது எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னா அப்போ தான் சாஸ் நல்லா திக்காக வரும். இந்த சாஸ் ஒரு 1 நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் அளவு கொதிச்சாலே போதும். இது நல்லா திக்காயிடும். இப்போ பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு. இதில் நான் அந்த ஃப்ரை பண்ணி வச்ச பால்ஸ் சேர்த்துக்கலாம். கடைசியாக கொஞ்சமாக வெங்காயத்தாள். இதை மூடி வச்சு ஒரு 2 நிமிஷம் அளவு வேக வச்சாலே போதும். இந்த சாஸ்லாம் உள்ளுக்கு ஊறி நல்லா சாஃப்டாக இருக்கும். அவ்வளவுதான், சேனக்கிழங்கு மஞ்சூரியன் ரொம்ப அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.